Students, today we are going to see about linked words, linkers in part 1 grammar. Yes, in part 1 grammar, it is called as the linkers, connectives, linked words. It is important one word grammar for 10th, 11th standard and 12th standard. So here, what is called linked words and what is called connectives, okay, and what is called linkers. So, linked words, linkers அப்படினா என்ன first பார்க்கலாம். Linked words are used to connect two classes. Okay, mostly they are subordinating conjunctions. They join a class to one more class on which it depends for its full meaning. Subordinating conjunctions and coordinating conjunctions, they are also called as linkers. They join a class to one more class of equal rank. It is coordinating conjunctions. So they are subordinating conjunctions and coordinating conjunctions in English. These coordinating conjunctions and subordinating conjunctions are called as linkers, connectives and linked words. It is important of part 1 grammar, and there are some more subordinating conjunctions and some more coordinating conjunctions in English. So here important subordinating conjunctions in English. Okay, so after, before, till, until, as, because, since, when, why, if, unless, though, although, even though, as soon as long as, that, so that, whether, as if, etc. So these are called as subordinating conjunctions. Okay, so next we see coordinating conjunctions. So it's this question is asked like a one word question. One word question. They can give the clues like a choose type. Here coordinating conjunctions and, or else, otherwise, but, yet, still, so, also, besides, not only, but also, then only, therefore, and at once, etc. These are called as coordinating conjunctions. Relating ideas, reason, consequent, same ideas, okay, and subsequent result. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த words வந்து as, since, because, and so, therefore இதெல்லாம் first Englishல எந்த மாதிரி sentencesல யூஸ் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா same ideas, same sequence, contrast ideas இல்லாம, already prepositional phrases உங்களுக்கு explain பண்ணேன் இல்லையா, plus plus minus minus அந்த மாதிரி sentencesல யூஸ் பண்றதா இந்த words. இதுலயும் பாத்தீங்கன்னா there is subordinating conjunctions as, since, because. இந்த as வந்து as, அப்புறம் though, although, even though இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து starters னு சொல்லுவாங்க. ஓகே, so here also, so, therefore இத என்னன்னு சொல்லுவாங்க அப்படினா coordinating conjunctions னு சொல்லுவாங்க. so next பாத்தீங்கன்னா இப்ப grammar பாத்தீங்கன்னா maths மாதிரி தான். It's related with some other prepositional phrases-ல பாத்தீங்கன்னா இந்த though, although plus in spite, okay, in spite of, despite of, by dint of, owing to, இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா these are called as prepositional phrases. இதெல்லாம் என்னன்னு சொல்லுவான்னு பாத்தீங்கன்னா prepositional phrases-ல வரும். அதேதான் that same words தான் இங்க பாத்தீங்கன்னா though, although, even though இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா is a prepositional phrases. அதே வந்து இந்த இடத்துல வந்து linkers யூஸ் பண்றோம். சோ இதே தான் பாத்தீங்க அப்படின்னா simple compound complex sentences இருக்கு இல்லைங்களா, இது same. He worked hard. இது பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம அதுக்கு போகல. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா once grammar is related with the other. சோ அதனால தான் grammar பார்க்கும்போது first tenseல இருந்து, ஓகே, இப்ப prepositional phrases நல்லா listen பண்ணிருந்தீங்க, உங்களுக்கு understand பண்ணிருந்தீங்க அப்படின்னா இந்த linkers ஈஸியா இருக்கும். அந்த prepositional phrases தான் phrasal verbs கொஞ்சம் ரிலேட்டடா இருக்கும். சோ அது வந்து நல்லா ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு so what is it, simple compound complex க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். so yeah, what is it, he worked hard, this one, yeah, it's main classes. okay, so main classes, it gives you a complete meaning. It does not depend upon other classes, that is called main classes. so இங்க பாருங்க he scored very good marks. இது என்னது இந்த sentences பாத்தீங்கன்னா this is also main classes. so two main classes, this is connective words, and so and so இதெல்லாம் என்ன I mean என்ன sentences பாத்தீங்கன்னா compound sentences. okay, so and so இந்த sentences என்னன்னா
this is compound sentences. இது 2 mark questions. 2 mark grammarல maximum compound sentencesல பாத்தீங்கன்னா and so, so, next but, இதெல்லாம் அந்த compound sentence clue words இதெல்லாம் compound sentencesல யூஸ் பண்ணுவோம். அவங்களோட sentences கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா you just change this into compound sentences. 2 marks grammarல கேட்பாங்க. நீ எதுமே அந்த क्वेश्चनல வந்து and so மட்டும் ஆட் பண்ணிட்டு क्वेश्चनல இருக்கிறத அப்படியே ரைட் பண்ணுவீங்க. ஓகே. சோ ஏனா அந்த சென்டென்சஸ் வந்து நீ காம்பவுண்டா மாத்துற. சோ இந்த இடத்துல கிராமரோட யூசேஜ் உங்களுக்கு என்னன்னு புரியுதா? இது 2 மார்க்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் லிங்கர்ஸ் கனெக்டிவ்ஸ்ல ஒன் வேர்ட் क्वेश्चंसல கேட்டாங்கனால and so. ஓகே, and மட்டும் யூஸ் பண்றது வந்து நார்மல் கன்ஜங்ஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? So two main classes. இப்போ புரியுது இல்லையா? இப்போ as is, since, because என்னன்னு பாத்தீங்கன்னா subordinating conjunction. Subordinating conjunctions la pathina one subordinated classes plus main classes. Incomplete meaning plus complete meaning. அதே இது coordinated conjunctions la pathina equal rank ரெண்டுமே வந்து complete mean கொடுக்கும். ஓகே, சோ அந்த இடத்துல link words யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து coordinating conjunctions. And so, so, therefore. ஓகே, சோ இது என்னன்னு பாத்தீங்க அப்படினா this is coordinating conjunctions. சரிங்களா? And so, so, therefore it is coordinating conjunctions. As, since, because பாத்தீங்க அப்படினா subordinating conjunctions. ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல ஒரு வேர்ட் இருக்குன்னா அது நல்ல தமிழ்லயே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது எந்த மாதிரி சென்டென்சஸ்ல நம்ம யூஸ் பண்ணணும். சோ இப்போ as is, sinceல சேம் ஐடியாஸ், ஓகே, பிளஸ் பிளஸ் மைனஸ் மைனஸ் சேம் ஐடியாஸ் இருக்கிற சென்டென்சஸ்ல தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதே கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் coordinating conjunctions same ideas தான். ஓகே, சோ இதே வந்து என்னன்னு சொல்றேன், இது வந்து compound sentences. சோ மேக்ஸ் மாதிரி grammar is related with other topic. உங்களுக்கு இத லிசன் பண்ணீங்க அப்படினா இது 2 marks grammar-க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த sentences உங்களுக்கு 2 mark grammar-ல மேக்ஸिमम பாத்தீங்க அப்படினா ஒரு சில டைம் ரொம்பவே டெட் ஈஸியா கேட்பாங்க. அதுதான் இந்த compound sentences. உங்களுக்கு சிம்பிள் இது பாத்தீங்கன்னா as யூஸ் பண்றது இந்த இடத்துல linkers. ஓகே, சோ பாருங்க ரிச்சா இருக்கிறதால ரொம்ப மதிப்பா போற்றப்படுறோம். அப்ப பிளஸ் பிளஸ் இந்த இடத்துல as யூஸ் பண்ணீங்க அப்படினா இந்த asங்கிறது எஸ் வாட் இஸ் இட் இந்த இடத்துல as ன்னு சொல்லும்போது சோ இது வந்து என்னன்னு சொல்லலாம் லிங்கர்ஸ் கனெக்டிவ்ஸ் ஒன் வேர்ட் क्वेश्चनலயே கேட்கலாம். அதே as வந்து phrase prepositional phrasesலயும் கேட்கலாம் ஒன் வேர்ட் क्वेश्चन. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா இது வந்து 2 marks grammarலயும் கேட்கலாம். 2 marks grammarல கேக்கும்போது இந்த as வந்து complex sentences. Okay, complex sentences, subordinated classes plus one main classes, that is complex sentences. So இந்த இடத்துல நீங்க இத மட்டும் கரெக்ட்டா லிசன் பண்ணீங்க அப்படினா prepositional phrases one word இதுல இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா connective linkers क्वेश्चனும் இதுல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா simple complex compound sentences க்கு உங்களுக்கு easily understand ஆகும். Okay, so என்னோட கிளாसेसல பாத்தீங்கன்னா the explanation or definitions ஃபுல்லா இங்கிலீஷ்ல சொல்றதே இங்கிலீஷ்ல வந்து முக்கியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா எக்ஸாம் வேல பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு definitions கேட்டா அந்த definitions எழுதுறது நெக்ஸ்ட் வந்து ஐ மீன் வெறும் எக்ஸாம்பிள்ஸ் ரைட் பண்ணுங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எல்லாமே அப்ளைட் மெத்தட் தான். ஃபார் நான் சொல்றது வந்து 10th 11th 12th ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்கு எக்ஸாம் ரைட் பண்ணும்போது இது ஒன் வேர்டு ஒன் வேர்ட் क्वेश्चनல கேட்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோ டெஃபினிஷனோ நீ கண்ணு முன்னாடி கொண்டு வரணுங்கிறது தேவை கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் இது எந்த இங்கிலீஷ்ல இந்த வேர்ட்ஸ் அப்படின்னா இது எந்த மாதிரி சென்டென்சஸ்ல யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஃபர்ஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் இந்த வேர்டு நம்ம எந்த கிராமர் டாபிக்ல பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் காம்பவுண்ட் சென்டென்சஸ் அப்படின்னா ஃபார் ஸ்லோ லேர்னர்ஸ் காம்பவுண்ட் சென்டென்சஸ்னா ஈஸியா அண்ட் so butter. Okay, the contrast இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா compound sentences எப்பவுமே வந்து connective words வந்து நடுவுல ஆட் பண்ற மாதிரி தான் இருக்கும். sentences change பண்ணும்போது அத நார்மலா இங்கிலீஷ் டெஃபினிஷன் சொல்லாம 2 month grammar slow learners late bloomers க்கு சொல்லும்போது இந்த மாதிரி ரைட் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் as is complex sentences plus இதெல்லாம் நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? பிளஸ் பிளஸ்ன்னு இருந்துச்சுன்னா அப்போ சேம் ஐடியாஸ்ல என்ன யூஸ் பண்ணணும் as. அதே வந்து கான்ட்ராஸ்ட்ல வந்து என்ன ரைட் பண்ணுவோம் பட் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இது வரைக்கும் புரியுதுங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சென்டென்சஸ்ல கான்ட்ராஸ்டிங் ஆப்போசிட் ஐடியாஸ் ப்ரிபோசிஷனல் ஃப்ரேசஸ்ல பார்த்தோம் இல்லையா, தோ, ஆல்தோ, ஈவன் தோ. ஸோ இதை என்னன்னு சொல்லுவோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ். தோ, ஆல்தோ, ஈவன் தோ இந்த சென்டென்ஸ் வந்து எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா சப்பார்டினேட்டிங் இந்த வேர்ட் வந்து சப்பார்டினேட்டிங் பட் yet still கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ். ஓகே,
ஸோ இப்போ வந்து இதுதான் ஸ்டார்டர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ தோ, ஆல்தோ, ஈவன் தோ. ஸோ கான்ட்ராஸ்ட் இது எல்லாமே எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா ப்ரிபோசிஷனல் ஃப்ரேசஸ்லையும் கான்ட்ராஸ்ட் சென்டென்சஸ் ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸுக்கு இந்த வேர்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெஃபர்ஸ் டு டைம். டைம் வந்து டைம் இஸ் யூசேஜஸ் ஃபார் சப்பார்டினேட் கன்ஜெக்ஷன்ஸ் when the cat is okay. So when the cat is away, the mice are at play. So cat வெளியில போனதுக்கு அப்புறம் mice வந்து play பண்ணிட்டு இருக்குது. சரிங்களா? அப்ப இந்த இடத்துல subordinating conjunctions டைம் வந்து என்ன யூஸ் பண்ணுவோம்னா when யூஸ் பண்ணுவோம். He finished his work and then returned to bed. And thenங்கிறது yes, and then returned to bed. சரிங்களா? So and then next one. So இது வந்து subordinating conjunctions and then அங்கிறது coordinating conjunctions. Okay. So next இதுல நிறைய இருக்கு. இந்த subordinating conjunctionsல usages of time அப்புறம் aim or purpose இது linkers connectivesல we just go through. So subordinatingல பாத்தீங்க அப்படினா before, earlier time, as when, particular time, while, period of time, till, until, up to the time, after, later time. இதெல்லாம் வந்து இங்கிலீஷ்ல time it is used for the time. aim or purpose is so that he worked hard so that he would become a great person. He worked hard so that he would become a good businessman. So aim or purpose is so that. as if ங்கிறது வந்து behavior. For example, she behaves as if she were rich. அவ ரொம்ப பணக்காரி மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னா என்ன மீன்னா அவ பணக்காரி இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். She behaves as if she were mentally absent, mentally disturbed. அப்படிங்கும்போது as if நடத்தை எப்படி நடந்துக்கிறா இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரி நடந்துக்கிறாங்க, ரொம்ப வெட்டி வந்தால் தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இங்கிலீஷில் வேர்ட்ஸ் இருக்குது, as if யூஸ் பண்ணலாம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வரைக்கும் லிங்கர்ஸ் சரிங்களா, கனெக்டிவ்ஸ் ஒன் வேர்ட்ஸில் கேட்கலாம். ஸோ இது தேவையில்லாமல் சொல்ல நினைக்காதீங்க. இங்கே டேஷ் கொஸ்டின்ஸ் இப்படி வரும். ஷி பிஹேவ்ஸ் டேஷ் ஷி வேர் ரிச் அப்படின்னு கொஸ்டின்ஸ் இருக்கும், கீழே ஆப்ஷன்ஸ் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன ரைட் பண்ணணும்னா ஆஸ் இஃப்ங்கிறத ரைட் பண்ணணும். ஓகே. இங்கே தேவையில்லாமல் எந்த சென்டென்சஸுமே சொல்லலை. இது லிங்கர்ஸ் கனெக்டிவ்ஸில் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஸோ தட் டேஷில் இருக்கும். அப்போ எய்ம் ஆர் பர்பஸ் வரும்போது ஸோ தட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். நெக்ஸ்ட் இஃப் கிளாஸஸ் இது வந்து ஒன் வேர்ட் கிராமர். லாஸ்ட் 10th பார்த்தீங்கன்னா சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் 10th ஸ்டாண்டர்டில் சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இது ஒன் வேர்டில் கேட்குறது இல்லை, இஃப் கிளாஸ் ஒன் வேர்டில் கேட்குறது இல்லை. ஆனால் இஃப் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா எதில் வரும்னா எஸ் லிங்கர்ஸ் கனெக்டிவ்ஸ் ஒன் வேர்டில் வரலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஹையர் செகண்டரிஸில் வரும். இஃப் கிளாஸஸ் வந்து ஒன் வேர்டில் கேட்பாங்க. ஸோ எல்லாம் மேக்ஸிமம் தான் கிராமரும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இட்ஸ் கனெக்டிவ் வித் அதர் பார்ட். ஸோ இது இஃப் கிளாஸஸ். ஓகே. இது எல்லாமே இதில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸுமே இப்போ உங்களுக்கு நடத்திட்டு இருக்கேன் இல்லையா, இந்த ஆஸ் இஃப், மாடல்ஸு, இது எல்லாத்துலேயுமே ஸ்பாட் த எரர்ஸில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். ஒரு சென்டென்சஸ் தப்பாக இருக்கும். சென்டென்சஸ் தப்பாக இருக்குன்னா எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் மாடல்ஸ் பேஸ் பண்ணினா அந்த இடத்துல வந்து மாடல் வேர்பு தப்பாக கொடுத்துருப்பாங்க. அது நீ கரெக்ட் மாடல் வேர்ப் ரைட் பண்ணும். ஸோ இதை கொடுத்துருக்காங்க ஷி பிஹேவ் ஸோ தட் ஷி வேர் ரிச் அப்படின்னு கொடுக்கலாம் ஸ்பாட் த எரரில். அப்போ ஸோ தட்டை எடுத்துகிட்டு நீ என்ன ரைட் பண்ணணும், ஆஸ் இஃப் ரைட் பண்ணணும். ஸோ இஃப் கிளாஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா இஃப் இல்லாமல் அந்த சென்டென்சஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீ என்ன ரைட் பண்ணணும்னா இஃப் போட்டு ரைட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இருந்து ஸ்பாட் த எரர்ஸும் வரும். ஹையர் செகண்டரியில் ஸ்பாட் த எரர்ஸ் கேட்டிருப்பாங்க, க்ளூஸில் ஆனால் கேட்டிருப்பாங்க, 11th ஸ்டாண்டர்ட்லேயும் கேட்டிருப்பாங்க, 10th ஸ்டாண்டர்ட்லேயும் ஸ்பாட் த எரர்ஸ்ங்கிறது தனி ரோமன் கொஸ்டின்ஸ் அதில் இருக்கும். ஆனால் அதில் எல்லா கிராமருமே கொஸ்டின்ஸ் டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிஷன்ஸ் தப்பாக ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். மாடல்ஸ் கொஸ்டின் தப்பாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கரெக்டாக சேஞ்ச் பண்ணணும். ப்ரிப்போசிஷன் கொஸ்டின் அங்கே தப்பாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆஃப் இருக்கிற இடத்துல ஃப்ரம் போட்டிருப்பான், அந்த ஃப்ரம் எடுத்துகிட்டு நீ ஆஃப் போடுற மாதிரி இருக்கும். ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இஃப் கிளாஸஸில் டைப் 1, டைப் 2, டைப் 3ன்னு இருக்குது. ஓகே. ஸோ டைப் 1 பாசிபிள் அண்ட் ப்ராபபிள், possible but not probable. Okay, so third one, not possible, not probable, something had already happened, we cannot change.
இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. வாட் இஸ் த டைப் 1 டைப் 2 அதுக்காக தெரிஞ்சுக்காம விட முடியாது. யூ ஜஸ்ட் நோ தட். ஸோ பாசிபிள் அண்ட் ப்ராபபிள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இஃப் ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் V1 V ப்ளஸ் எஸ். ஓகே, திஸ் இஸ் த ஸ்ட்ரக்சர். சரிங்களா? ஸோ கண்டிஷனல் கிளாஸஸ்னால் என்ன, ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து இன்னொரு விஷயம் நடக்கும். சரிங்களா? ஒரு செயல் நடந்துச்சு அப்படின்னா, கண்டிஷன் நடந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் இருக்கும். அதான் என்னன்னு சொல்லணும்னா இஃப் கிளாஸஸ். இஃப் கிளாஸஸ்க்கு இன்னொரு பேர் இருக்குது, கண்டிஷனல் கிளாஸஸ். ஓகே, ஸோ ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கு வந்து கண்டிப்பாக இன்னொரு விஷயம் நடக்கும். தட் வில் ஹேப்பன் ரிசல்ட் பார்ட். அதுதான் என்னன்னு சொன்னால் பாசிபிள் ப்ராபபிள். ரிசல்ட் பார்ட் தட் இஸ் இமேஜினரி, தட் இஸ் பாசிபிள் பட் நாட் ப்ராபபிள். ஸோ அந்த விஷயத்தை மாற்றவே முடியாது, நடந்தது தான் அப்படிங்கும்போது நாட் பாசிபிள் நாட் ப்ராபபிள். இது எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஸோ இது எதோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னா இட் இஸ் டைப் 1 ஸ்ட்ரக்சர். டைப் 2 பார்த்தீங்கன்னா இஃப் ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் V2. டென்சஸ்க்கு நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் டென்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்ஸ் போட்டு 10th கைடில் இருக்கும், பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் எஃப் ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் V2. சரிங்களா? இஃப் கிளாஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிஷன் பார்ட் இந்த சைடு வந்து கண்டிஷன் பார்ட், இங்கே இருக்கிறத ரிசல்ட் பார்ட்னு சொல்லுவோம். இஃப் ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர், இஃப் எஸ் ப்ளஸ் would plus V1 இது வந்து கண்டிஷன் பார்ட், இது வந்து ரிசல்ட் பார்ட். டைப் 3 அப்படிதான் if plus subject plus had plus V3 had plus next one பார்த்தீங்கன்னா had been plus adjective subject plus would have plus V3. ஸோ கண்டிஷன் பார்ட் ரிசல்ட் பார்ட். இஃப் கிளாஸஸ்ல வந்து கண்டிஷன் பார்ட்டும் இருக்கும், ரிசல்ட் பார்ட்டும் இருக்கும். சரிங்களா? ஸோ இஃப் கிளாஸஸ் இது வந்து ஒன் வேர்ட் கொஸ்டினில் கேட்கலாம். அது இஃப் கிளாஸஸ்லேயே லேட் ப்ளூமர்ஸுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா இஃப் கிளாஸஸ் 2 மார்க் கொஸ்டினில் கேட்டுட்டு இருந்தாங்க லாஸ்ட் 10th சிலபஸில். இஃப் கிளாஸஸில் இஃப் இல்லாமல் இருக்கா, அப்போ அந்த கொஸ்டினை எப்படி ரைட் பண்ணணும், இட்ஸ் ஃபார் லேட் ப்ளூமர்ஸ். அப்போ இஃப் போட்டு ரைட் பண்ணணும். இப்போ ஹையர் செகண்டரிஸில் வந்து இதில் இஃப் கிளாஸஸ்லேயே ஒரு 2 மார்க்கை வந்து சிம்பிளாக கேட்பாங்க. இஃப் ரீப்ளேஸ், அது நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இஃப் கிளாஸஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இஃப்பை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ரைட் பண்ணணும். ஸோ இங்கே எதுக்கு மிஸ் லிங்கர்ஸில் போய் இஃப் கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கீங்கன்னா இதுவும் லிங்கர்ஸ் ஒன் வேர்ட் கொஸ்டின்லேயே கேட்பாங்க. இஃப் கிளாஸஸ் ஒன் வேர்ட்லேயும் கேட்கலாம், லிங்கர்ஸ் கொஸ்டின்லையும் கேட்கலாம், 2 மார்க்ஸ் கிராமர்லேயும் வரும் இஃப் கிளாஸஸ். சரிங்களா? ஸோ டைப் 1, டைப் 2, டைப் 3. ஸோ நெக்ஸ்ட் வந்து இஃப் கிளாஸஸில் அதோட எக்ஸாம்பிள்ஸ் அப்புறம் அண்ட் தென் இஃப் கிளாஸஸ் வந்து எப்படி லிங்கர்ஸில் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் இஃப் கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா டைப் 1, டைப் 2, டைப் 3 இருக்குது. டைப் 1ல் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் verb ப்ளஸ் எஸ் V1 ப்ளஸ் எஸ் இருக்கும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் இந்த கண்டிஷன் பார்ட். ரிசல்ட் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வில் ஷல். ஓகே, வில் ஷல் இருக்கும். இதே டைப் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா இஃப் ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ் V2 இருக்கும். சரிங்களா? இந்த சைடு ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா would. அதே டைப் 3ல் பார்த்தீங்க அப்படின்னா had plus V3. ஓகே, ஸோ ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா would have plus V3. ஸோ டைப் 1, டைப் 2 அண்ட் டைப் 3. சரிங்களா? டைப் 1 verb subject plus V1 plus S. டைப் 2 subject plus V2. டைப் 3 subject plus subject plus had plus V3. ஓகே, ரிசல்ட் பார்ட்டில் would have. அதாவது இங்கே சப்ஜெக்ட் இருக்கும், இங்கே பாருங்க V1 plus S இருக்கும், will shall இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து V2 இருக்கும், ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா would இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது இமேஜினரி. இஃப் ஐ வேர், ஒருவேளை நான் பறவையாக இருந்தேன் அப்படின்னா என்னால் பறக்க முடியும் அப்படிங்கிறது வேர் would. ஓகே, ஸோ இது வந்து இமேஜினரி. இதுவும் வந்து டைப் 2ல் தான் வரும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கொஸ்டின்ல கேட்டாங்க அப்படின்னா இதை அப்படியே இஃப் கொடுத்து ரைட் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் 2 மார்க்ஸ் கொஸ்டினே கேட்கலாம். இஃப் யூ ஹேட், ஸோ அந்த சென்டென்சஸை மாற்றும் போது ஹேட் பிளஸ் V3 இருக்கும். அங்கே என்ன ரைட் பண்ணுவோம்னா would have பிளஸ் V3 ரைட் பண்ணுவோம். சரிங்களா? இதே வந்து ஒன் வேர்டு இல்லை, இது எல்லாமே எதுக்கு லிங்கர்ஸில் வந்து இஃப் கிளாஸ் கொண்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஸோ இதில் வாட் இஸ் இட் மீன்ஸ் கனெக்டிவ்ஸ் லிங்கர்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா இஃப் ரைட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ டேஷ் இப்படி தான் இருக்கும். ஸோ அப்புறம் உங்களுக்கு என்ன ரைட் பண்ணணும்னா இது இஃப் கிளாஸஸ்ன்னு தெரியணும். இஃப் கிளாஸஸ் தெரியணும்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் V1 will, சப்ஜெக்ட் ப்ளஸ் V2 would இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சப்ஜெக்ட் ப்ளஸ்
வேர் இருக்கு. அப்போ இங்கே என்ன ரைட் பண்ணுவோம்? would. ஸோ இதெல்லாம் had plus V3. ஓகே, had plus if you had played well. ஸோ had plus V3 would have. ஸோ என்ன அப்படின்னா டோனி செஞ்சுரி அடிச்சாங்க அப்படின்னா அடிச்சதுனால என்ன நடந்ததுன்னா இந்தியா வில் win the match. ஸோ இது கண்டிஷன்ஸ். ஓகே, அதனால வந்த விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இது. ஸோ கண்டிஷனல் கிளாஸஸ் நமக்கு ரீட் பண்ணும் போதே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் அன்லெஸ் சில்ட்ரன் ஆர் வேக்சினேட்டட், குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடலைன்னா தே வில் ஃபால் இல், அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடும். ஸோ இந்த விஷயம் நடக்கலைன்னா இது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறது. அது சென்டென்சஸ் ரீட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து கண்டிஷனல் கிளாஸஸ், இஃப் கிளாஸஸ்னு. ஸோ ஐ மீன் ஒன் வேர்டு படி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ரைட் பண்ணோம்னா இஃப். ஓகே, லிங்கர்ஸ் கொஸ்டினில் கேட்கும்போது என்ன ரைட் பண்ணணும்னா இஃப் வந்து இஃப் கொடுத்து ரைட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இஃப் கிளாஸஸ் கனெக்டிவ்ஸ் லிங்கர்ஸ் ஐ மீன் லிங்கர்ஸில் கொஸ்டின் கேட்கும்போது இங்கே என்ன ரைட் பண்ணலாம்னா இஃப். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது இங்கே என்ன ரைட் பண்ண கொஸ்டின்ஸ் வரும். இங்கே என்ன ரைட் பண்ணுன்னா எந்த ஸ்டாண்டர்ட்னா 10th 11th and 12th ஸ்டாண்டர்ட். ஓகே, கிராமர் வந்து 10th எல்லாத்துக்குமே ஒரே கிராமர் தான். 6th ஒன்று தான். பட் இந்த 2 மார்க் 1 மார்க்லாம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வேரி ஆகும். ஆனால் எல்லா கொஸ்டின்ஸும் எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இஃப் யூ பிளே வெல். ஓகே, இஃப் யூ பிளே வெல் யூ வில் வின் த மேட்ச். நீ வந்து நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடுவாங்க? மேட்ச் வந்து வின் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிஷன்ஸ் இது நடந்துச்சு அப்படின்னா ரிசல்ட் இது நடக்கும். யூ பிளே நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா யூ பிளே வெல் யூ வில் நாட் வின் த மேட்ச். நீ ஒழுங்காக படிக்கல அப்படின்னா என்ன நடக்கும்? unless not study well you won't succeed in your success in your exam. ஓகே, ஸோ அப்போ இங்கே என்ன ரைட் பண்ணா unless நீ ஒழுங்காக விளையாடுறா என்ன பண்ண முடியாது? வின் பண்ண முடியாது. ஸோ யூ ஷுட் பிளே வெல். ஓகே, யூ ஷுட் பிளே வெல் அதர்வைஸ் யூ வில் நாட். உனக்கு வழியே இல்லை இதை தவிர அதர்வைஸ் நடக்கல அப்படின்னா என்ன நடக்காது? கண்டிப்பாக யூ வில் நாட் வின் த மேட்ச். இதில் என்ன க்ளூஸ் சொல்லலாம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா அதோட டேஷ் வந்து சென்டரில் இருந்து க்ளூஸ் ஆஃப் லேட் ப்ளூமர்ஸ். ஸோ கண்டிஷனல் கிளாஸஸில் வந்து டேஷை வந்து இப்போ ஒரு க்ளூஸ் லேட் ப்ளூமர்ஸ்க்காக அப்படி சொல்கிறேன். சரிங்களா? இந்த டேஷ் வந்தது அப்படின்னா இங்கே என்ன ரைட் பண்ணலாம்னா அதர்வைஸ் ரைட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் லிங்கர்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா he is poor. ஸோ எப்பயுமே என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராமர் வந்து நீங்கள் லிசன் பண்ணும்போது அதோட எக்ஸ்ப்ளனேஷன் அப்படியே மனப்பாடம் பண்ணுறது, டெஃபினிஷன்ஸ் அப்படியே மனப்பாடம் பண்ணுறது, எக்ஸாம்பிள்ஸை தலைகீழாக சொல்கிறது, இதை விட சிம்பிளாக அந்த கொஸ்டினை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அதுக்கு என்ன மீனிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். சரிங்களா? ஃபுல்லாக இங்கிலீஷில் லிங்கர்ஸ் எடுத்திங்கன்னா அதில் 4 பக்கம் டெஃபினிஷன்ஸ் கொடுத்துருப்பான். 4 பக்கத்தையும் அப்படியே ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டா எக்ஸாம் எழுத முடியுமானா கண்டிப்பாக எழுத முடியாது. ஓகே, ஸோ ஏன்னா அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லிங்கர்ஸ் இந்த கொஸ்டின் கேட்கலாம்னு வச்சுக்கோங்களேன். புவர் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? ஸோ புவர் அப்படிங்கிறது எஸ் இது மைனஸ். ஓகே, புவராக ஏழையாக இருந்தாலும் அது ரொம்ப கௌரவமாக நடத்தப்படுறான் அப்படிங்கும்போது இது வந்து ப்ளஸ். ஓகே, அப்போ ப்ளஸ் மைனஸ் அப்படின்னா ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸில் என்ன ரைட் பண்ணலாம்? தோ, ஆல் தோ, ஈவன் தோ. சரிங்களா? ஸோ இது ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸ்க்கு வரும். அதே லிங்கர்ஸில் கேட்டாலும் இந்த 3மே ரைட் பண்ணலாம். தோ, ஆல் தோ, ஈவன் தோ. ஃப்ரேசல் எஸ் தோ, ஆல் தோ, ஈவன் தோ. இதோட தமிழ் மீனிங் வந்து இருக்க போகுதுன்னு பார்த்தோம். பிரியா கிறிஸ்டன்ஸ் ஷிவாக்வர் அவர் ரொம்ப ஏழையாக இருக்கிறான் மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னா அப்போ அவள் பணக்காரின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ இங்கே என்ன ரைட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் இஃப். ஓகே, பிரியா பிரிட்டன்ஸ் ஆஸ் இஃப் ஷிவாக்வர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ரைட் பண்ணணும்னா children are vaccinated unless children are vaccinated குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடம்பு செய்யாமல் they will fall sick. ஸோ இது வந்து unless if classes பாருங்க கனெக்டிவ்ஸ் ஒன் வேர்டில் கேட்குறாங்க. she was very intelligent and soங்கிறது இது என்ன சென்டென்சஸ்? compound sentences, linkers. ஓகே, grammar it's touch with the other part, that is grammar. ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸ்னால் ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸ் மட்டும்தான் யூஸ் ஆகுங்கிறது கிடையாது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்
ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸ் பார்த்தீங்கன்னா லிங்கர்ஸில் இருக்கும். லிங்கர்ஸ் கொஸ்டின் ஸ்பாட் எரர்ஸில் இருக்கும். ஸோ இது என்ன சென்டென்சஸ் அன்சோங்கிறது காம்பவுண்ட் சென்டென்சஸ் 2 mark கொஸ்டின்ஸ். ஓகே, ஸோ வெயிட் ஹியர் till until இதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா till. நெக்ஸ்ட் ஒன் until. ஓகே, இட்ஸ் ஃபார் 10th 11th and 12th. இந்த ஏரியா இந்த பார்ட்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரலாம். 1 word கொஸ்டின்ஸ் வரலாம், 2 marks கொஸ்டின்ஸ் வரலாம். சரிங்களா, 1 word எஸ் 1 word transform the sentences if clasesல வரலாம். ஒரு கொஸ்டின் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா அந்த if classes வந்து transform பண்ணி ரைட் பண்ணுற கொஸ்டின்ஸ். எஸ் அது வந்து 11th and 12th பார்த்தீங்கன்னா if classes அந்த if பக்கத்தில் இருக்க transform பண்ணி ரைட் பண்ணுறது 2 marksல கேட்பாங்க. நெக்ஸ்ட் we just go to that book pack exercises in 12th standard linkers. ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா linkers 12th standard பேஜ் நம்பர் 47ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து I could not complete my paper in the examination ஏனெனில் I was slow in answering the question. என்னோட கொஸ்டினுக்கு நான் ஸ்லோவாக தான் ஆன்சர் பண்ணுறேன். பிகாஸ் it started raining ஸோ அதனால் we could not play. ஸோ தேர்ட் ஒன்க்கு as I got up early I managed to reach school on time. ஸோ ப்ளஸ் ஸோ அந்த இடத்துல என்ன ரைட் பண்ணணும்னா as. ஓகே, ஸோ ஃபோர்த் ஒன்க்கு பார்த்தீங்கன்னா though he committed a mistake he apologized. தோ தான் வரும். ஸோ ப்ளஸ் மைனஸ் இருக்கும். தோ இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அண்டு வரும். ஸோ கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா திஸ் இஸ் ஹவு இட் மஸ்ட் பி டன். எப்படி நடந்துச்சு? எஃப் பார்த்தீங்கன்னா the vendor saw the train moving slowly from the platform until he got in. உள்ள வர வரைக்கும் until அந்த தேங்காய் வியாபாரி வெண்டர்ஸ் விற்கிறவங்க. சரிங்களா, ஜி கொஸ்டின் I was not well so I did not attend the class. I was not ஜி வந்து சோவர் I was not well. ஏன் பட் அந்த இடத்துல வராதுன்னா ரெண்டு சைடுமே பாருங்க மைனஸ்ல இருக்கு. ப்ளஸ் மைனஸ்னா தான் பட் வரும். கொஸ்டின் ஹச் வந்து although she can drive she travels by bus. although even though. சரிங்களா, she travels by bus. ஸோ அந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் although இருந்த போதிலும் she can drive she travels by bus. அவருக்கு இருந்த போதிலும் டிரைவிங் தெரிஞ்ச போதிலும் அவள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணா. கொஸ்டின் ஐ பார்த்தீங்கன்னா unless you register your name. உன்னோட நேமை ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா you cannot participate in the competitions. உன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது unless. ஸோ கொஸ்டின் ஜே பார்த்தீங்க அப்படின்னா as soon as my father arrived home I narrated the incident. வரங்களையும் அவசரமா as soon as அந்த இன்சிடென்ட் முடிச்சாலும் as soon as. கொஸ்டின் கே பார்த்தீங்கன்னா be quick to hear and slow to speak அண்டு தான் வரும். கொஸ்டின் எல் பார்த்தீங்கன்னா I am neither an in theory. ஓகே, neither. கொஸ்டின் எம் consequently இதன் விளைவாக cause and effect யூஸ் பண்ணுவோம். consequently we fail to harness the rainwater, consequently we suffer. My brother will certainly clear GRE if he works hard. Okay, அவன் ஹார்ட் ஒர்க்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஸோ அந்த லிங்கர்ஸ் ஓவர். ஸோ தட்ஸ் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ். கோ த்ரூ திஸ் வீடியோ அண்ட் கெட் ரெடி டு ஆன்சர் ஃபார் லிங்கர்ஸ் கனெக்டிவ்ஸ். இது எல்லாமே 1 word தான். ஸோ லிங்கர்ஸ் கேட்டால் 1. அடுத்தது வந்து கனெக்டிவ்ஸ்னு ஷூட்டபிள் கனெக்டிவ்ஸ்னு கொடுப்பாங்க, ஷூட்டபிள் லிங்கர்ஸ்ன்னு கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ அந்த ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர்ஸ் பண்ணணும். இதுலேருந்து இந்த லிங்கர்ஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இஃப் கிளாஸஸ் 1 word ரைட் பண்ணலாம். காம்பவுண்ட் சென்டென்சஸும் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேசஸும் ஒரு சில 1 or 2 கொஸ்டின்ஸ் வந்து இதில் சொல்லியிருப்பேன். ஸோ தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். தட்ஸ் ஆல். தேங்க்யூ.